ஈவினிங்கில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா பரவாயில்ல இருக்குது. கிச்சன் வேறு எம்டியாக வச்சிருக்கேன். என் பொண்டாட்டி என்னப்பா கேஸ் ஸ்டவ்லாம் சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு இப்போ ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கூட வேறு எம்டியாக வச்சிருக்கேன். ஸ்நாக்ஸ் செய்ய தான் போகிறேன். என்ன ஸ்நாக்ஸு? பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுட்டேன். அதில் ஒரு சிம்பிளாக ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஊற வச்ச தண்ணியோடையே வந்து வேக போடக்கூடாது. ஓகே சரிப்பா, வாஷ் பண்ணிட்டியா? நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு குக்கரில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிருவேன். விசில் போட்டு வச்சாச்சு. 3 விசில் வந்தா போதும். என்னப்பா 3 விசில் வந்துருச்சா? 3 விசில் வந்துருச்சு. ஓபன் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா கொலைய வச்சு எடுத்துக்கணும் இது செய்யறதுக்கு. ஆமா ஓகே. சோ நல்லா கொலைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். ஆமா, அதனால தான் நம்ம 3 விசில் விட்டோம். அப்படியா? இதுல வந்து 1 கப் தேங்காய், துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறோம். ஓகே. தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். ரொம்ப தித்திப்பா இருக்க கூடாது. ஓகே. கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியா இருந்தாதான் இது வந்து நல்லா இருக்கும். இப்போதைக்கு கம்மியா இருக்கனால நம்ம வந்து 1/2 கப் மட்டும் சேர்த்துக்கிட்டோம்ல. ஆமா, ஒரு சிலருக்கு ரொம்ப தித்திப்பா இருந்தாதான் பிடிக்கும். அந்த மாதிரி அவங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்மளோட ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதானா? சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்கே. சோ இந்த மாதிரி கொடுத்தா நம்ம சுகைநாரிகா நல்லா சாப்பிடல பாப்பாங்கல. நல்லா சாப்பிடுவாளுங்க. ஏய் ஏப்பா எனக்கு கொஞ்சம் கொடுப்பாப்பா, நானும் சாப்பிட்டு பாக்குறேன். சாப்பிட்டு தான் பாருங்களேன். உட்காந்தாச்சு, சாப்பிடுவோம். ஸோ வேறு லெவலில் நமக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது. இதில் வந்து வித்தியாசமாக பச்சை பயிரெலாம் போட்டு அது கூட குக்கரை போட்டு அதில் வந்து தேங்காய் துருவி போட்டு சாப்பிட்றது வேறு லெவல் டேஸ்ட்டு. ஈவினிங்கில் மழை வேறு பெஞ்சிட்டு இந்த டைமில். ஸோ இதெல்லாம் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஹெல்த்தியான டேஸ்ட்டாக உணவாக கூட நமக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க ஈவினிங்கில். நீங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுக்குறேன். பரவாயில்ல, நானே சாப்பிட்றேன் உங்களுக்கு பதிலாக, சப்ஸ்கிரைபருக்கு பதிலாக. ஓகே. ஸோ அப்படி தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.